கைஸ், ஃபைனலா பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க எல்லாருமே ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்க iPhone 12 Pro தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். சோ இங்க வெயிட் பண்ணாம குயிக்கா அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துடலாம். ஆனா போறதுக்கு முன்னால இந்த வீடியோ சின்ன ஒரு அன்பாக்ஸ் வீடியோ மட்டும்தான். ஆனா இதுல முழுமையான வீடியோ நாங்க சீக்கிரமா தரத்துக்கு இருக்கிறோம். அதுக்கு நீங்க பண்ணக்கூடிய ஒரே வேலை என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் பட்டனை நீங்க கிளிக் பண்ணா மட்டும்தான் நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் மூலமாக காட்டும். சோ இப்போ வாங்க அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா என்கிட்ட இருக்கிறது iPhone 12 Pro இருக்கு. சோ நம்ம ஆரம்பத்துல iPhone 12 அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துடலாம். சோ பாத்தீங்கன்னு சொன்னா என் கையில இருக்கிறது iPhone 12 உடைய பாக்ஸ் தான். ஆனா இந்த முறை மொபைலுக்கு ஏத்த வகையிலேயே பாக்ஸையும் அவங்க அமைச்சிருக்காங்க. சோ உள்ள என்ன இருக்குன்னு சொல்லி அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துடலாம். வாவ், பாக்ஸ் ஓபன் பண்ணி பார்த்த உடனே iPhone 12 ப்ளூ கலர் இருக்கு என் கையில. சோ நம்ம வீடியோல பாக்குறதை விடவும் நம்ம ரியலா பார்க்கும்போது அமேசிங்கான லுக்க கொடுக்குறேன்னு சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததா பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு சார்ஜிங் கேபிள் கொடுத்திருக்காங்க அண்ட் அதோட கொஞ்சம் புக்லெட்ஸும் கொடுத்திருக்காங்க. சோ நம்ம 12 அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துட்டோம். அதோட சேர்த்து நம்ம iPhone 12 Proவையும் அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துடலாம். iPhone 12 Pro உடைய பாக்ஸை பாத்தீங்கன்னு சொன்னா ஆரம்பத்துல கொடுத்திருந்த iPhone 12 உடைய பாக்ஸை மாதிரி தான் இதுக்கு ஏத்த மாதிரியா வடிவமைச்சு அவங்க கொடுத்திருக்காங்க. iPhone 12 Pro உடைய கோல்ட் கலர் மொபைல் தான் நீங்க பாக்குறீங்க. ஆரம்பத்துல வரக்கூடிய கோல்டையும் இந்த முறை வந்திருக்கக்கூடிய கோல்டையும் பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு டிஃபரெண்டான ஒரு லுக்கை தான் கொடுக்குது. அண்ட் இதை பார்க்கும்போது ஒரு ரியலான ஒரு கோல்ட் லுக்கா தான் இருக்கு. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், Apple நிறுவனம் அவங்களுடைய அடாப்டரையும் ஹெட்போனையும் அவங்க அவாய்ட் பண்ணதுனால 12 Proலையும் சார்ஜிங் கேபிளை மட்டும்தான் உங்களால பார்க்கக்கூடியதா இருக்கு. அண்ட் அதோட கொஞ்சம் புக்லெட்ஸ் கொடுத்துருக்காங்க. iPhone 12 Pro உடைய டைமென்ஷனோ இல்ல சிப் செட்டை பார்க்கும்போது அவங்க 12க்கு கொடுத்திருக்கிற அதே ஃபீச்சர்ஸ் தான் இந்த 12 Proவுக்கும் கொடுத்திருக்காங்க. ஆனா என்னதான் சேமா கொடுத்திருந்தா கூட 12 Proவுக்கு கொடுத்திருக்கிற பிரைஸ் ஏதோ கூடமா இதுதான் எனக்கு விளங்குது. என்னதான் கூடுதலா இருந்தா கூட இதுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அப்கிரேட்ஸ் பாத்தீங்கன்னு சொன்னா இதுக்கு வரக்கூடிய ஸ்டார்டிங் ஸ்டோரேஜ் பார்க்கும்போது 128 GB தான் ஆரம்பிக்குது. இந்த மொபைல பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம வீடியோஸ் போட்டோஸ்ல பாக்குறதை விடவும் உண்மையா ரியலா பார்க்கும்போது ஒரு பிரீமியமான ஒரு லுக்கை தான் கொடுக்குது. அதுல பாத்தீங்கன்னு சொன்னா Apple நிறுவனம் ஒரு புதிய டெக்னாலஜி இன்ட்ரோடியூஸ் பண்ணிருக்காங்க. அதுதான் வயர்லெஸ் சார்ஜ் மூலமாக சார்ஜ் பண்ணக்கூடிய MagSafeன்னு சொல்லக்கூடிய ஒரு டெக்னாலஜி. சாதாரணமா வயர்லெஸ் சார்ஜ் பண்ணும்போது மொபைல்கள் நகரக்கூடிய சான்சஸ் இருக்கலாம். ஆனா இந்த மொபைல்ல பின்பகுதியில ஒரு மேக்னெட் கொடுத்திருக்கிறதுனால சார்ஜரோட அட்டாச் ஆகி இருக்கிறதுனால நகரக்கூடிய சான்சஸ் இருக்காது. முக்கியமா iPhone 12 Pro கொடுத்திருக்கக்கூடிய இந்த கேஸை பாத்தீங்கன்னு சொன்னா கேஸ்ல கூட ஒரு மேக்னெட் பொறுத்திருக்காங்க. அதனால நம்ம கேஸை போட்டுக்கொண்டே உங்களுக்கு சார்ஜ் பண்ணக்கூடிய அமைப்பும் கொடுத்திருக்காங்க. அண்ட் இதோடைய சார்ஜரை பாத்தீங்கன்னு சொன்னா ஆப்பிள் வாட்சுடைய சார்ஜர் போல இருந்தா கூட இந்த சார்ஜர் கொஞ்சம் பார்க்கும்போது பெருசாவே தான் இருக்கு. ஸோ iPhone 12 Pro உடையும் அன்பாக்ஸ் வீடியோ நாங்கள் பார்த்துட்டோம். ஸோ ஆரம்பத்தில் சொன்னது மாதிரி தான் இதோடைய முழுமையான வீடியோஸை பார்க்குறதுக்கு மறக்காம நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணால் மட்டும்தான் நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக காட்டும். ஸோ கூடிய சீக்கிரம் அடுத்த வீடியோ மூலமாக உங்களை நான் சந்திக்கும் வரை உங்களோட விடைபெற்று செல்லான் என்றும் உங்கள் ரெஹான் ஃப்ரம் Geek.